ஹில் கிளைம்பிங்கில் இதில் எப்படி ஹை ஸ்கோர் எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் நான் வெஹிக்கிளில் நான் இது வரைக்கும் இதில் வச்சுருக்கேன். இந்த பைக்கில் வச்சுருக்கோம். இதுதான் ரொம்ப கொஞ்சம் தூரம் நிறையா போகுது, அதுதான் அதனால் அந்த இந்த ஃபினிஷ் லைன் அந்த கிங் மாதிரி இதெல்லாம் இருக்குல்ல, அது மட்டும் போகவே முடியல, ஏன்னு தெரில. இது நான் அது அப்படி ஓ மை காட், ரெட் காயின்ஸே தான் இது. ஒரு 6 ஆகும். இது ஓகே, ஸ்டார்ட். இப்போ போட்டு ரொம்ப ஈஸி. வா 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 போயிட்டே இருக்க. பெட்ரோல் அப்கிரேட் பண்ணதுனால ரொம்ப நேரம் போகணும். அந்த கிங் சிம்பிள் தான் நான் பார்க்கேன். அங்கே போனால் காசு தருவாங்கன்னு பார்த்தேன், ஒன்றுத்தையும் காணும். காசு தருவாங்க, ஆனால் தரமாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறது? பேசிக்கிட்டு தாண்டி ரொம்ப அந்த இடத்துக்கு போனால் கொஞ்சம் காசு தராங்க. இங்கே பாருங்க, எனக்கு முன்னாடி இருந்தது எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க, இப்போ இருந்தது எவ்வளோன்னு பாருங்க. அந்த அட்வென்ச்சரில் வந்து ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கும். இதை அப்டேட் பண்ணிட்டோம், இதை அப்டேட் பண்ணிப்போம். சரி, எல்லாத்தையும் ஒரு வாட்டி அப்டேட் பண்ணிடுறோம். அப்டேட் ஆகிட்டே இருக்கும்போது நான் அந்த டேங்கர் வாங்கணும்னு இருக்கேன். காசு தான் சேர்த்து வைக்கணும். பெட்ரோல் கிடச்சிடுச்சு, போய்கிட்டே இருக்கலாம். வா வா வா, என்ன வண்டி மட்டும் தனியாக போகுது? சரி, ஏதாவது இதை மட்டும் அப்கிரேட் பண்ணிக்கலாம். இன்னும் இது ரெண்டுத்தையும் தான் இனிமேட்டு அப்டேட் பண்ணல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்டேட் பண்ணிடுவோம். சாமி அதில் கிடச்சிச்சு. இந்த பெட்ரோல் இல்லைனா கூட அவுட் ஆகும். மட்டும் இப்போ பாருங்க, இதை ரீச் பண்ணணும். அதுக்கப்புறமா இதையும் அப்டேட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு 800 மீட்டர்ஸ் போகணும். Wow. Wow. இந்த டைம் ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். ஓகே, 5 jumps. காசு பத்தாதா? சரி, வெஹிக்கல்ல இது வேஸ்ட்டுங்க. ரொம்ப இதை பார்க்க தான் நல்லா இருக்கும், ஆனால் கீழே விழுந்துருவோம். ஆம்புலன்ஸ் கூட இருக்கும், ஆனால் ஆம்புலன்ஸில் ரோட்டில் தான் போக முடியும். எவ்வளோ எதெல்லாம் வந்துடுவாங்க பாருங்க. இதோ நான் இதை வாங்கணும்னு இருக்கேன், ஆனால் வாங்க முடியல. சரி, இது காரா? ஆனால் இதெல்லாம் ரொம்ப தூரம் போக முடியாதுங்க. இதில் ரொம்ப தூரம்லாம் போக முடியாது, ஏன்னா இது ரொம்ப கம்மியான இது. பறந்து போய் விழும். சில டைம் மட்டும்தான் கொஞ்சம் தூரம் போக முடியும், இல்லாட்டி கார் வேஸ்ட்டு. பாருங்க, வா இதெல்லாம் பண்ணுறதுக்குள்ள வெஹிக்கல்ல இதட்டு. இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் பைக்கில் போனால் டப்பு டப்புன்னு போகலாம். ஹில் கிளைம் டூலெலாம் ஸ்கூட்டர் தருவாங்க, ஸ்கூட்டர் வேஸ்ட்டுங்க. சுத்தம் வேஸ்ட்டு. ஐயம்மா காய்ந்திருப்பேன். எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சொன்னேன் இந்த ஃபியூயல் கம்மியாகிடுச்சு. சபா ஓகே, பாய். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மை அட்வென்ச்சர் கிட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.